ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் சொல்லமாங்க. இன்றைக்கி நம்முடைய இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய மங்கி ஃபால்ஸ் பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இந்த மங்கி ஃபால்ஸ்க்கு எப்படி போகலாம், என்ட்ரி டிக்கெட் எவ்வளவு, அங்கே என்னென்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் அந்த வீடியோ ஃபுல்லாக சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம வீடியோ புதுசாக பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூட இருக்க அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கிங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஆலய டேம் தாண்டினோடனே செக் போஸ்ட் வரும். செக் போஸ்ட்டில் பார்த்திங்கன்னா உள்ளே போகிறதுக்கு என்ட்ரியாக பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 30 ரூபா கலெக்ட் பண்ணுறாங்க. இங்கேயே நம்ம செக் போஸ்ட்டில் எடுத்துக்கணும். கைஸ், இதான் என்ட்ரி டிக்கெட்டு 30 ரூபா. இது பார்த்திங்கன்னா மங்கி ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு ஒரு ஆளுக்கு 50 ரூபா கலெக்ட் பண்ணுறாங்க. நம்ம செக் போஸ்ட்லேயே டிக்கெட் எடுத்துக்கணும். உள்ளே போயெல்லாம் டிக்கெட் எடுக்க முடியாது. வயசில் ரெடி ஆகிட்டாங்க குளிக்கிறதுக்கு. இங்கே ஃபால்ஸுக்கு வெளியே பார்க்கிங்கெலாம் ஃப்ரீ தான். எந்த அமௌண்ட்டும் கலெக்ட் பண்ணுறதில்ல. நம்ம ஒரு சேஃப்டியாக ஏதோ இடம் பார்த்து நிப்பாட்டிக்கலாம். பேர் மாற்றிட்டாங்க. இப்போ குரங்கருவி இல்லை, கவ்வியருவின்னு பேர் மாற்றிட்டாங்க. கூட்டமாக இருக்கும் போல் இருக்கு லீவ் நாளுங்கிறனால. டிராயிங்ஸ் வரைச்சி வச்சுக்கோங்க, யானை, புலி எல்லாம். வேணா இங்கே கீழேயும் குளிச்சுக்கலாம். பாருங்க, தண்ணி வேறு லெவலில் இருக்குது. நார்மலாக தான் இருக்குது. ரொம்ப அதிகமாகவும் இல்லை, கம்மியாகவும் இல்லை, நார்மலாக இருக்குது. செம்மையாக இருக்குங்க. இங்கே நம்ம ஜென்ஸுக்கு லேடிஸ்க்கெலாம் ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்குது. மற்ற ஃபால்ஸ்லாம் போனால் அந்தளவுக்கு ரூம்ஸ் இருக்காது. இங்கே இருக்குது, பரவாயில்ல. உடை மாற்றும் முறை. கம்பு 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 மாலங்க இங்கே இந்த மான் கிட்ட ஃபோட்டோ எடுத்துகிட்டு உயிரை வாங்கிட்டு இருக்கேன். குளிச்சு முடிச்சாச்சுங்க. வேற லெவலில் இருந்துச்சுங்க ஃபால்ஸு. காய்ஸ், போட்டோ எடுக்க நல்ல இடம் காய்ஸ், வந்து போட்டோ எடுங்க. அவர் எடுக்கிறாரு. கூழாங்கலாறு மங்கி ஃபால்ஸ் முடிச்சுட்டு அப்படியே கூழாங்கலாறு வந்துட்டோம். வால்பாறை வந்துட்டோம். ஸோ வால்பாறை வந்துட்டோமே அப்படின்ட்டு கூழாங்கலாரை பார்க்க வந்தோம். ஒன்றும் இல்லைங்க, சும்மா ஒரு கால அளவுக்கு தான் தண்ணி வருது. நிறைய கடைங்களாகவும் இருக்குது. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.